தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே இராஜகிரியில் அமைந்துள்ள அதாயி அரபிக் கல்லூரியில் தேசத்தின் பெருமையை போற்றும் விதமாக ஒரே தேசம் ஒரே தேசிய கீதம் என்ற சிறப்பு நிகழ்ச்சியை மாணவர்கள் நடத்தினர். இந்த நிகழ்ச்சிக்காக அதாயி அரபிக் கல்லூரியின் மாணவர்களுக்கு கிங்டம் வேர்ல்ட் ரெக்கார்ட் சான்றிதழ் வழங்கி கௌரவப்படுத்தியது. இந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பாதுஷா, பாபநாசம் ஒன்றிய தலைவர் கலீலுர் ரஹ்மான், எஸ்டிபி கட்சியின் தஞ்சை வடக்கு மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் மில்லை சலீம் ஆகியோர் கிங்டம் வேர்ல்ட் ரெக்கார்ட் சான்றிதழ்கள் பெற்ற மாணவர்கள் மத்தியில் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் வழக்கறிஞர் மௌலானா மௌலவி சமீர் அமர், ஆசிரியர்கள் முப்தி முகமது முஷர் அதாயி, முகமது அபுபக்கர் சித்திக் பக்துல் குரான் மனநல பள்ளியின் முதல்வர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அதாயி ஆகியோர் உடனிருந்தனர். இறுதியில் கல்லூரியின் தலைமைக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது.